வெல்கம் பேக் டு எஸ்கேசிங் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிஎஸ் ரேங்க்கில் நமக்கு ரேண்டமாக கிடைச்ச 4 ஃப்ரெண்ட்ஸை பற்றி தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நாங்கள் 4 பேரில் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஹீரோக்கு போகிறக்க புஷ் பண்ணிக்கிருக்கோம். நானும் என்னோடய 3rd நம்பர் பிளேயரும் ஹீரோக்கு போயாச்சு. அதில் இன்னும் 2 பேர் ஹீரோக்கு புஷ் பண்ணுறதுக்காக நாங்கள் கொண்டு போயிருக்கும் போது இந்த ரேரம் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோம். அப்போ பார்க்கும்போது எங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, நடுவில் கட் பண்ணிப்பேன். அதை நான் உங்களுக்கு டைப்லேயே சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட் ரவுண்டுக்கு நாங்கள் எல்லோரும் முடிச்சுக்கிடுவோம். இவங்க எல்லாம் ஷூட் பண்ணுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன், பார்த்துட்டு கூட இவங்க ஷூட் பண்ணுறாங்கன்னு. ஆனால் ஷூட் பண்ணாமல் பார்த்தே இருந்த முடியாது, ஏன்னா நம்ம மண்டியை சுட்டு நமக்கு ஏதாச்சும் ஆயிராங்கன்னு. அவங்க அப்போனன்ட்டே 2-5 பேர் ஹீரோக்குள்ளே இருக்காங்க. அப்புறம் எல்லாம் பொறுமையாக நாங்கள் பாவம் நம்ம விட்டு பூயா கொடுப்போம்னு சொல்லி எல்லாம் வெளில எக்ஸிட் ஆக பிளான் பண்ணோம். கொஞ்சம் பண்ணிட்டு இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிறதுக்கே நான் ரேண்டமாக தெரிஞ்சிச்சாங்க. ஃபைட்டுக்கு போயிட்டேன். ஃபஸ்ட் ரவுண்டு தெரிஞ்சது நான் ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். அதை அப்புறம் இதுக்கு வந்து பார்த்தோன்னா அது இப்போ நான் குத்துறதுல பயந்துட்டேன்னா அதில் தான் பிரச்சனையானது. எனக்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கத்திட்டானுங்க, என்னடா அடிக்கிறானுங்கன்னு. அப்புறம் இப்போ கொஞ்சம் நாங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டு இந்த இமோட்லாம் மட்டும் நல்லா ஓடி போயிடுவோம். நான் ஃபஸ்ட்டு ஓடி போயிடுவேன். அதெல்லாம் இன்னொரு ஃப்ரெண்டு போவான், அப்படியே வரிசையாக போவாங்க. என்னப்பா! ஆனால் சிஎஸ் ரேங்க்கோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்பலாம் போல், ரேங்க்கில் நம்பவே முடியல. நாடிக்கிடலாம் ஒரு வாட்டி நான் என் ஃப்ரெண்டு டியோ மேட்ச் போயிருக்கோம். போகும்போல் ஹேங்கர்லேருந்து அந்த இதில் குதிக்கும் போது எங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. நான் சொல்கிறேன் என் ஃப்ரெண்டை, அந்த இப்போ நாக்கானாங்கள அவங்க நாக்கானாங்களா இல்லை போய் அவுட் ஆகிட்டோம். அப்போ நான் ஃபஸ்ட்டு நாக் ஆகிட்டேன். அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட் நாக் ஆகிட்டான். ஆனால் எங்கள் குரூப்பில் எப்போயுமே இப்படி ஒருத்தர் இருப்பான்ல, எல்லாம் சொல்கிறது இல்லை. எல்லாமே தமிழ் கைஸ் தான், எல்லாமே ஒரே கில்டில் தமிழ் ஆள் தான். நாங்கள் இவன் மட்டும் விக்டரி எடுத்து போயிட்டான். ஏன்டா நாங்கள் சொன்னேன் திருந்தலாம் அப்போயோடவே ஏன்டா பண்ணிட்டு கடைசி இவனால் ஒரு விக்டரி கிடச்சிச்சு. சரி விடு, ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டா போவோம், அடுத்த வருஷம் எங்களுக்கு விக்டரி கொடுத்தோன்னு தெரியாமல் பண்ணிட்டு விட்டுட்டோம். இப்போ நாங்கள் அவங்க லீடிங்கில் இருக்கோம். இப்போ பொச்சினிக்கில் கன்று வாங்கிடுவோம். இப்போ கன்று வாங்குவேன்னு நினைக்கிறேன். கன்று வாங்குவேன், இந்த கிங்ஃபிஷர் வாங்குவேன். சும்மா எல்லாம் கேட்பேன், எதுக்காக கன்று வாங்குறீங்க, சும்மா வாங்கி வச்சுக்கோங்களேன் ஏதாவது. நான் இங்கே போயிட்டு தம்ப்நெயில் வைக்கிறதுக்காக ஒரு இது எடுக்கலாம் போவேன். மேலே பாருங்களேன் என்ன நடக்கும்னு. ஆனால் நடுவில் ஒரு 2 அப்படி இருக்கும் போல் அவங்க மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஃப்ரெண்டெல்லாம் இல்லாமல் ஆக போகும்போது மறுபடியும் ஸ்குவாடாக சேர்ந்து அடிப்பாங்க உட்காந்துக்கிட்டு எங்களை. அப்புறம் நான் அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணுற விட்டுட்டேன். அதுக்கே நான் அப்புறம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன். இதோ இங்கெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் எல்லோரும். இது மாதிரி ஒரு மேட்ச் இருந்துச்சு, 2 மேட்ச் இருந்துச்சு. ஒரு மேட்ச் நான் கிளிப் ஒழுங்காக ஃப்ரெண்டால் அவங்க ஸ்டார்டிங்கில் ஒரு ரவுண்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்டு மறு ரவுண்டு எல்லோரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் கொஞ்சம் லாங்காக இருக்குது. இப்போ நான் ஒருத்தர் நம்ம டீமில் அடிச்சிட்டாங்க. அவங்கள படித்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறோம், நான் போய் ஸ்க்ரீன்ஷாட் எடுப்போண்டா, நான் போய் தம்ப்நெயில் கேட்குறேன்டான்னு சொல்லி மேலே ஏறுறேன். மேலே ஏறிட்டு எல்லாம் நடுவில் வாங்கன்னு சொல்கிறேன், எங்களை கூப்பிட்டு வாங்கடான்னு. இப்போ ஒருத்தர் பண்ணுவான் பாருங்க, எனக்கு ஒரு காரியம் நல்லா நின்று இருப்பேன், டிருன்னு அடிச்சு கொண்டுருவேன். நல்ல வேலை ஃப்ரெண்டையும் மேலே வந்துருந்தான். செம்ம காண்டு எனக்குலாம், ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு. அப்புறம் மறுபடியும் அப்படி பண்ணாமல் விட்டுட்டான். அப்புறம் இப்போ என் ஃப்ரெண்டு இப்போ மேலே கூச்சி வருவான், வாடா நண்பா. 2 அழுக்கு ஆடாங்க தான் சொன்னால் அவன் ஓடி போயிடும் அழுக்கு எடுத்துக்கிட்டு. சரி விடுறான்னு ஊக்காங்க கொடுக்குறதுக்கு நான் நம்ப முடியாது இவங்களாம். நான் ஃபஸ்ட்டோட நம்பினேன். இப்போ நாக் பண்ணலாம் எனக்கு எல்லாருக்கும் நான் சஸ்பீஷன் இருந்துச்சு. இவங்க நம்மளை பூயா இருக்க வந்துருக்காங்களா இல்லைன்னா நமக்கு ஃப்ரெண்டாக வந்திருக்காங்க. எங்களுக்கே 2 பேருக்கும் டவுட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஒரு 7 மினிட்ஸ் கிட்டே போகும் காய்ஸ். இப்போ நாங்கள் தான் போய் ஜோனில் அவுட் ஆகும். நான் போன மாதிரி எனக்கு விக்டரி கொடுத்தால அப்பயும் இவனால இப்போ அதே பிரச்சனை வந்துச்சு. அவன் நாங்கள் சொல்கிறோம் எவ்வளவோ வாடா வரலன்னு கேட்கவே மாட்டேது எங்கள் பேச்சை. அப்புறம் அவங்க 3 பேர் நாங்கள் ஜோனில் அவுட் ஆகிட்டோம். எங்களோட இந்த கிளாப் போட்டு இந்த பண்டில்காரன்னு வந்துட்டார். வணக்கம் வைப்பா லவ் யூ மோட் போடுறாரு. இவன் நல்லா ஃப்ரெண்டாக இருந்தான். இவன் எல்லாம் அவங்க அடிக்கிறதுக்கப்புறம் இவனும் சேர்ந்து நாங்கள் அடிக்க முடியாது. அவன் எங்களை அடிச்சு காமிச்சிட்டான். நாங்கள் எழுமிட்டா இவனை பாருங்களேன் காய்ஸ், கொஞ்சம் ஹெச்பியில் வேணுமே எங்களுக்கு வந்துட்டான். என்ன காண்டு எங்களுக்கு இருக்கும். போய் அவுட்டார் மைக்கை ரெக்கார்ட் ஆகலைன்னு தெரியல. நான் இது ரெக்கார்ட் மட்டும் ஆக மாட்டேங்குது. மைக்கை பாருங்களேன், எல்லோரும் கத்துவோம், போடா சோனுக்கு போடான்னு. நான் கேட்கவே மாட்டேங்கிறேன் பேச்சை. என்னமோ சொல்கிறோமே, நம்ம எந்த கேமில் ஆட் பண்ண மாட்டோம், ஏதோ போய் கஷ்டம்லாம் போட மாட்டோம், ஏதோ மார்க்லாம் பண்ணுறோம். பேச்சுக்கே வர மாட்டேங்கிறேன். நான் போக மாட்டேன்டான்னு அவங்களும் மெடிக்கிட்டு கொடுக்குறாங்க. எனக்கு செத்துருவாங்களே நீ போடான்னு சொல்லியதுக்கப்புறமும் போகல. டிஃபீட்டட். எப்படியா எனக்கு 4 பேர் தப்பிச்சு நான் விட்டு எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ தான் இந்த மேட்ச் அதுக்கப்புறம் தான் நான் கட் பண்ண நினைக்கிறேன். இல்லை ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கட் ஆகும்னு நினைக்கிறேன். எல்லோரும் போன மேட்ச் எல்லாம் அடித்ததில்லை, இதை பயந்துட்டு நாங்கள்லாம் கன்று வாங்க ஆரம்பிச்சிட்டோம்.
என் ஃப்ரெண்டு எல்லாம் கன்று வாங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நானும் வச்சு ஒரு கன்று வாங்குவோமே, என்ன கன்று வாங்கன்னு தெரியாமல் ஒரு கன்று வாங்கி தூக்கி போட்டேன். MP5 ப்ளூ வால் 2 ஹெல்மெட்டு ப்ளா. இங்கே திடீர்னு ஸ்டெக் ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேலை. ஆனால் பிங்கு ரெக்க ஹையாக போயிடுச்சு. அதில் ஒரு பிரச்சனையாக போச்சு. எல்லாம் போய்க்கிட்டுருங்க. ஃபஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கோம். நல்லா நீட்டாக போய்கிட்டு இருக்கான். இந்த ரவுண்டுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்குலாம் வரும். அது வரைக்கும் கூட எவனும் எங்களை ஒன்றும் பண்ணலை. இதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் நாங்கள் போங்களா அடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு நான் பாஸ் பண்ணிட்டேன் அன்றைக்கி அந்த இது வரைக்கும். அதுக்கப்புறம் எப்போ கேம் ஸ்டார்ட் ஆகுது அப்போ அடிக்கும் போல் ஃப்ரெண்டாக காட்டலாம் பற்ற போல அடிச்சிட்டானுங்கண்ணா. அப்புறம் மொத்தமாக கட் பண்ணிட்டேன். இந்த பொண்ணு பாம்பு போட ஆரம்பிக்கிறா. இவன் எங்களுக்கு பாம்பு போடுறாளா இல்லை எனிமிக்கு பாம்பு போடுறான்னு தெரில, யாரை பார்த்து ஷூட் பண்ணுறான்னு தெரில. நாங்கள் அவன் பக்கமே போகல, ஏன்னா எங்கள் மண்டேண்டே சுட்டு போயிடாமன்னு. அங்கிட்ட ஒருத்தர் ஆளி மட்டும் ஆளுக்கு ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு ஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்புறம் காய்ஸ் நம்ம 75 சப்ஸ்கிரைப் அடிச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நேற்று தான் பார்த்தேனே. அப்புறம் வீடியோஸ் வந்து கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் இப்போ இப்படி ஏதாச்சும் வீடியோ கண்டென்ட் கிடைக்குமான்னு இப்படி என் ஃப்ரெண்டாக ட்ரை பண்ணோம். என் ஃப்ரெண்டுக்கும் ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்கும்னா அந்த WB Black Gamer அவர் சேனலுக்கும் கண்டென்ட் கிடைக்கலன்னு தான் கிடச்சிருச்சு. அதுக்கு தான் இப்போ கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுது. இல்லையா நாங்கள் அடிச்சுட்டு போகலாம். கண்டென்ட்காக தான் எங்கள் ஃப்ரெண்ட் ஆனது. இல்லை சுத்தமாக கண்டென்ட் இல்லை. அதுவும் இல்லாமல் கண்டென்ட்னால் நாங்கள் வேறு மேட்ச் போய் கண்டென்ட் இருக்க பார்த்தா எங்கள் ஃப்ரெண்ட் ஆகலை. இது ரேண்டமாக எடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு மேட்ச் என்னென்னா இதில் ஒருத்தன் வெளில போயிடுவான். ஆட்டோ வேக போயிடும்னு போயிட்டான். இதில் இவன் தான் இப்போ ஏதாச்சும் பிரச்சனையை பண்ணிட்டு போயிடுவார். இப்போ அங்கே அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் ஃபைட் ஆகிடும். இதுக்கப்புறம் நானும் பாஸ் பண்ணிடுவேன். அப்புறம் வீடியோ முடிய போய் guys நான் வீடியோவில் சொல்லேன் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. புதுசாக இருந்தீங்கன்னா பெல் நோட்டிஃபிகேஷன் புதுசாக அப்புறம் இப்படி போகிற வீடியோலாம் உங்களுக்கு வரும். அந்த பை பாய்.